வெல்கம் டு தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி. நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகள் பற்றின தகவல் வந்து கணிசமாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு ரயில்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 4000 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாட்டிலே வந்து வேலூர் இது மாதிரியான இடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. 10th மார்க் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை வந்து கொடுத்துருக்காங்க. தேர்வு இல்லை, நேரடி நியமனம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டேட்டா வந்து இன்டர்வியூ மட்டும்தான், உங்களுக்கு ஒரு எந்த எக்ஸாம்ஸும் வந்து கிடையாது. ஸ்டார்டிங் சேலரி 20,000க்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. 38 டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், என்னென்ன கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோடைய அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இதுதான் பார்த்திங்க அப்படின்னா சவுத் சென்ட்ரல் ரயில்வேலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன் ஃபார் என்கேஜ்மெண்ட் ஆஃப் ஆக்ட் அப்ரண்டிஸ் ஆக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் 29/1/2023. ஸோ இந்த டேட் தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ போஸ்டிங் எல்லாமே வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து உங்களுக்கு பேஸ் பண்ணி வந்து ரயில்வே போஸ்டிங்ஸ் இருக்கும். தென் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா கேரேஜ் ஒர்க் ஷாப்பு, எலக்ட்ரிக் லோக்கோ ஷெட்டு, அடுத்தது எலக்ட்ரிக் மெயின்டெனன்ஸு, ஸோ டிஆர்டி இது மாதிரி வந்து டீசல் லோகோ ஷெட்டு. ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில இது மாதிரியான ஒர்க் பேஸ் பண்ணி தான் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து பார்த்துக்குங்க. தென் இதில் பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன ட்ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன ட்ரேடுக்கு என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா டோட்டலாக 4103 போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏசி மெக்கானிக்கு, கார்பெண்டரு, டீசல் மெக்கானிக்கு, எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரானிக் மெக்கானிக், ஃபிட்டர், மெஷினிஸ்ட்டு, அடுத்தது மெக்கானிக் மெஷின் டூல் மெயின்டெனன்ஸ், அதே மாதிரி மில் விர்த் மெயின்டெனன்ஸ், பெயிண்டர், வில்டர். ஸோ வில்டர் இது மாதிரியான கேட்டகரியில் டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஓபிசியில் எவ்வளோ, அடுத்து பார்த்திங்கன்னா ஓபிசியில் மட்டும் கிட்டத்தட்ட பிசி அண்ட் எம்பிசி கேண்டிடேட் ஓபிசியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ 1103 போஸ்டிங், எஸ்சி எஸ்டி 608, 302 போஸ்டிங் இது மாதிரி வந்து டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி 1685 போஸ்டிங், டோட்டலாக வந்து 4103 போஸ்டிங் வந்து டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான ட்ரேட் உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரிக் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் 10th மார்க்கில் வந்து 50% ஆஃப் மார்க்ஸ் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க பேஸ் பண்ணி. ஸோ 50% ஆஃப் மார்க்ஸ் வந்து 10th மார்க் பேஸ் பண்ணி பார்ப்பாங்க. தென் அடுத்து பார்த்திங்கன்னா ஐடிஐ சர்டிஃபிகேட். ஸோ இதில் ஐடிஐ நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா ஐடிஐ சர்டிஃபிகேட்ஸினுடைய மார்க்கையும் பேஸ் பண்ணி இவங்க பார்ப்பாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம்ஸ் கிடையாது, தென் மார்க் பேஸ் பண்ணி தான் வந்து இவங்க உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து 10th வந்து 50% ஆஃப் மார்க்ஸ் ப்ளஸ் ஐடிஐ மெக்கானிக் ட்ரேட். ஸோ இது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஐடிஐ மெக்கானிக்கு இது மாதிரி பெயிண்டர் ட்ரேடு ஸோ இது மாதிரி முடிச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து பார்த்துக்குங்க. ஏஜ் லிமிடேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24 இயர்ஸ் வரைக்கும் வந்து இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து பார்த்துக்குங்க. தென் ஓபிசி கேண்டிடேட்டை 3 இயர்ஸ் எஜுகேஷனல், அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் 27 இயர்ஸ் வரைக்கும் வந்து இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். தென் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 29 இயர்ஸ் வரைக்கும் வந்து இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க டிவைட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து பார்த்துக்குங்க. தென் மோட் ஆஃப் செலெக்ஷன் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தது தான். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க் பேஸ் பண்ணி தான் வந்து எடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. தென் இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் வந்து சார்ஜ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 100 ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு scr.indianrailways.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தென் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸு, சைனு ஸோ இதெல்லாமே வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து இவங்க சிக்னேச்சர்லாம் வந்து எவ்வளோக்குள்ளே இருக்கணும், ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து இவங்க டீட்டெயிலாக வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்லோட் பண்ணணும் அப்படின்னா SSLC மார்க் ஷீட்டு, அதே மாதிரி உங்களுடைய ஐடிஐ மார்க் ஷீட் இருந்துச்சுன்னா அப்படின்னா ஐடிஐ மார்க் ஷீட்டு, அதே மாதிரி உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னுடைய மார்க் ஷீட்டு இது மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய்ட்டு தெளிவாக வந்து படித்து பார்த்துக்கோங்க. இது மாதிரியான அப்டேட் நியூஸ்க்கு தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.